Tillega Mataji, Hare Krishna, Vinita Kesavi Mataji, Hare Krishna. Hare Krishna Mataji, Pushpa Mataji, Hare Krishna. இந்த மொபைல்ல கொஞ்சம் மாத்தி பண்றேன். Vijay Kumar Mataji, Hare Krishna Mataji. Hare Krishna. Hare Krishna Mataji, pranams Mataji. Pranams Mataji, screen தெரியுதுங்களா? Hare Krishna. நான் வரலைங்க தெரியுதுங்க Mataji. தெரியுதுங்களா? சரி. ஓகே. வெல்கம் ஹரே கிருஷ்ணா. ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரம்ம சமீதையில் ஒரு இன்ட்ரெஸ்டிங் டேர்னிங் நம்ம எல்லாம் எதிர்பார்த்த தலைப்பு ஸ்லோகங்கள் வந்து இருக்கு இல்லையா? இத்தனை நாள் வந்து பிரம்மா வந்து எப்படி கிருஷ்ணருடைய லோகம் இருந்துச்சு, எப்படி இந்த உலகம் எல்லாம் உருவாச்சுன்னு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் இல்லையா? புருஷ அவதாரங்கள் பார்த்தோம், குண அவதாரம் பார்த்தோம். அப்புறம் பிரம்மா வந்து பார்க்கும்போது எல்லா பக்கமும் இருட்டா இருக்குது. அப்போ வந்து சரஸ்வதி தேவி வந்து காம பீஜ மந்திரம் கொடுத்தாங்க. அதை வந்து அவர் தியானம் பண்ணாரு. அப்போ வந்து கிருஷ்ணர் வந்து அவருக்கு தெரிகிறாரு, அவருடைய புல்லாங்குழல் வாசிக்கிறாரு. அந்த சப்தத்துல இருந்து அவருக்கு ஞானம் வருதுன்றதை பார்த்தோம். இனிமேல் அவர் எல்லாத்தையும் பார்த்துட்டாரு இல்லையா? அதுக்கு பிறகு அவரை வந்து போற்றி புகழ்ந்து பாடுறார். இந்த ஸ்லோகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சைத்தன்ய மகாபிரபு நம்ம எல்லாரையும் வந்து டெய்லி பாடணும்னு சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? ஸோ இதை நல்லா புரிஞ்சுக்க வேண்டிய நேரத்தை நம்ம குரு கிட்டேயும் பகவான் கிட்டேயும் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓகே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அகர்ஷலாகயா அக்ஷரமிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூப கதா மய்யம் ததாதி ஸ்வபதாந்திகம் வந்தேஹம் ஸ்ரீகுரு ஸ்ரீயுதபதகமலம் ஸ்ரீகுரோன் வைஷ்ணவாம்ஸ்ச ஸ்ரீரூபம் சாகரஜாதம் சககன ரகுநாதான்விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பதான் சககன லலிதா ஸ்ரீ விஷாகான்விதாம்ஸ்ச ஹே கிருஷ்ணா கருணா சிந்தோ தீனபந்தோ ஜகத்பதே கோபேஷ கோபிகா காந்த ராதா காந்த நமோஸ்துதே तप्त कांचन गौरांगी राधे वृंदेवनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय को ब्राह्मणहिताय च जगदिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावादन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरवत्वेश नमः। गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदांत स्वामिन् इति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादे पाशात्येशतारिणी जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. இங்க இருக்கும் அனைத்து பக்தர்களுக்கும் என்னுடைய மிக பணிவான வணக்கம். ஹரே கிருஷ்ணா அனைவருக்கும். ஸோ நம்ம வந்து 29வது ஸ்லோகம் எல்லாருக்கும் பிரம்ம சம்ஹிதை புக் இருக்கா மாதாஜி? இதை தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணிட்டுங்களா மாதாஜி? என்கிட்ட இருக்குங்க மாதாஜி, நான் படிக்கட்டுமா மாதாஜி? என்கிட்ட இருக்கு மாதாஜி, என்கிட்ட இருக்கு. சிந்தாமணி பிரகல்ப விருக்ஷ லக்ஷாவ்ரதேஷு சுரவிபாலயந்தம் லக்ஷ்மீ சகஸ்ர சம்பிரம சேவ்யமானம் கோவிந்தமாதி புருஷம் சிந்தாமணி சிந்தாமணிக்கல் ஆல் ஆன ஒத்த சொற்கள் வேண்டாம் மாதாஜி, மொழிபெயர்ப்புக்கு போயிடுங்க. மொழிபெயர்ப்பு படிங்க. பத உரை. நான் கோவிந்தனை வழிபடுகிறேன். ஆதி புருஷன், முதல் புருஷனான அவர் பசுக்களை மேய்ப்பவர்.
இந்த இடம் ஆன்மீக விலையுயர்ந்த கற்களால் கட்டப்பட்டது. சுற்றிலும் லட்சக்கணக்கான கேட்ட வரவழைக்கும் கல்பதர்கள் இந்த ஆதி புருஷனுக்கு 1000 அல்லது கோபியர் சேவை புரிகின்றனர். படிக்கணுமா மாதாஜி? நம்ம எக்ஸ்பிளனேஷன் பண்ணிட்டு அப்புறம் படிக்கலாம் மாதாஜி. ஸோ 2 முறை நமக்கு ரெஜிஸ்டர் ஆன மாதிரி இருக்கும். ஓகேங்களா? நீங்களே படிங்க, நான் ஒரு முறை எக்ஸ்பிளைன் பண்றேன். எக்ஸ்பிளைன் பண்ண பிறகு நம்ம மறுபடியும் படிச்சா இன்னும் நமக்கு மனசுல நல்லா புரியும் மாதாஜி. ஓகேங்களா? எஸ் மாதாஜி. ஓகே மாதாஜி. ஓகே, தேங்க்யூ. ஸோ இந்த இடத்துல வந்து என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவல் பிரம்மா பிரேயர்ஸ் இந்த 29வது ஸ்லோகத்துல இருந்து தான் ஆரம்பிக்குது. சரிங்களா? ஸோ இதுவரை சிருஷ்டியை பத்தி பேசினாரு. இங்க வந்து பார்த்து இந்த ஸ்லோகத்துல அவர் என்னெல்லாம் பேசுறாருன்றத பார்க்கலாம், ஒவ்வொரு வரியா பார்க்கலாம். சிந்தாமணி பிரகர சத்மசு கல்ப விருக்ஷா. ஸோ இந்த இடத்துல வந்து கல்பான்றது வந்து சிந்தாமணி பிரகர சத்மசு. சத்மசுன்ற இடம் வந்து என்னன்னு குறிக்குதுன்னா அவர் வசிக்க இடத்த வந்து குறிக்குது. ஓகேங்களா? ஸோ அவர் வசிக்கக்கூடிய இடத்த வந்து குறிக்கிறதுனால அது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எப்படியாப்பட்ட இடம்ன்றது வந்து இங்க சொல்றார். ஓகே, அது எப்படியாப்பட்ட இடம், அது எதனால ஆக்கப்பட்டது, என்னெல்லாம் இருக்குன்றத பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ அந்த அவர் இருக்கக்கூடிய கோலோக்கல விருந்தாவனத்துல வந்து சிந்தாமணி கற்கள் இருக்கு. இந்த சிந்தாமணிக்கு வந்து பாத்தீங்கன்னா எப்படி பிரிக்கலாம்னா சிந்தா பிளஸ் மணி. ஓகே, சிந்தனை அப்படின்னு ஒரு பொருள் சொல்லலாம். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா டச் ஸ்டோன்னு சொல்லுவோம் இல்லைங்க மாதாஜி, அதுவும் ஒரு பொருள் வருதுன்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ 2 விதமான பொருள் இங்க சொல்லலாம். ரெண்டுமே வந்து டச் ஸ்டோனுக்கு என்ன சொல்றது, எதை வேணுமோ அதை வந்து கொடுக்கக்கூடிய மணி. ஓகேங்களா? சிந்தா ஆசை, மணி. ஓகேங்களா? இது வந்து இன்னொரு பொருள் எப்படி எடுத்துக்கலாம், தெய்வீக கற்கள்னு சொல்லிட்டு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? தெய்வீக கற்கள் இதனுடைய தன்மை என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம என்ன விருப்பப்படுறோமோ அதை வந்து பண்ணி கொடுக்கக்கூடிய தன்மை இந்த கண்ணுக்கு இருக்கு. அதாவது ஒரு இரும்பை போயிட்டு இந்த மணியால தொட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அது தங்கமா மாறிடும். அவ்வளவு அளவுக்கு விசேஷம். ஸோ அவருடைய இருப்பிடத்துல வந்து இந்த சிந்தாமணி கற்கள் இருக்கு. சிந்தாமணி கற்களால ஆனது. இப்ப நம்ம வீடு எப்படி வந்து செங்கல், களிமண், சிமெண்ட் வச்சு செய்யறோமோ, அவருடைய கோலோக்குல விருந்தாவனம் சிந்தாமணி கற்களால ஆனதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கு அடுத்தது வேற என்ன அங்க அப்படி இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா, கல்ப விருக்ஷா. விருக்ஷான்னா நமக்கு தெரியும் மரம் இல்லையா? கல்ப விருக்ஷா அதாவது டிசையர் ட்ரீ. நம்ம என்னெல்லாம் விஷ் பண்றோமோ அதெல்லாம் கொடுக்கக்கூடிய தன்மை வந்து அதுக்கு இருக்கும். அப்படி என்ன நம்ம உலகத்துல இருக்கிற மரத்துக்கும் அங்க இருக்கிற மரத்துக்கும் என்ன வித்தியாசம்னு பாத்தீங்கன்னா, நம்ம மாங்காய் மரத்துக்குள்ள போனா மாம்பழம் தான் கிடைக்கும் இல்லையா? பலாப்பழத்துக்கு போனா பலாப்பழம் தான் கிடைக்கும். ஆனா இந்த மரத்துக்கிட்ட போனா, கல்ப விருட்ச கிட்ட போனா நமக்கு என்ன வேணுமோ அது கொடுக்கும். அதிர்சம் வேணுமா, முறுக்கு வேணுமா, என்ன வேணாலும் அது கொடுக்கும். அதனால அது என்ன மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் பேசுறீங்க, ஒண்ணும் கேட்க மாட்டேங்குது. இல்ல என்ன கேட்டாலும் கொடுக்குங்கிறத நினைச்சு சந்தோஷப்படுறேன். ஓகே, ஹரே கிருஷ்ணா. சோ வந்து என்ன கேட்டாலும் அது கொடுக்கும். ஓகேவா? சோ அப்ப நம்ம என்ன கேட்கிறோன்றது தான் அங்க வந்து முக்கியம். ஓகேவா? சோ நம்ம கிருஷ்ணரை கேட்கிறோமா இல்ல பௌதிக விஷயத்த கேட்கிறோமான்றது இன்னொரு சேலஞ்ச் அங்க. சோ இதுதான் ஃபர்ஸ்ட் லைனோட அர்த்தம். சிந்தாமணி பிரகர சத்மஷு கல்ப விருக்ஷா. ஸோ அந்த அவர் இருக்கக்கூடிய இடத்துல வந்து சிந்தாமணி கற்கள் இருக்கு, கல்ப விருட்சங்கள் இருக்கு. அது வந்து நம்ம ஊர் மரம் மாதிரி இல்லை, ஆன்மீக மரம். அது என்ன வேணும்னாலும் கொடுக்கும்ன்றத தெரிஞ்சுக்கணும். நம்ம ஊர்லதான் சீசனுக்கு ஏற்ற பழங்கள் கிடைக்கும், அங்க அப்படி எல்லாம் கிடையவே கிடையாது. என்ன வேணும்னாலும் அது கொடுக்கக்கூடிய தன்மை அதுக்கு இருக்குன்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ அதுக்கு அடுத்தது அதுக்கடுத்து லக்ஷா விருத்தேஷு சுரபிர். சுரபிர் இங்க வந்து சுரபின்றது வந்து பசுவை குறிக்குது. நம்ம பசுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அது வந்து ஒரு டைமுக்கு தான், குறிப்பிட்ட டைம்ல தான், குறிப்பிட்ட அளவுக்கு தான் பால் கொடுக்கும். ஆனா இந்த சுரபி பசு இருக்கு இல்லையா, அது வந்து என்னுடைய மகிமை என்னன்னு பாத்தீங்கன்னா, கடல் அளவுக்கு பால் கொடுக்குமா. எப்ப வேணாலும் கொடுக்கும், எந்நேரமும் கொடுக்கும்ன்ற மாதிரி சொல்றாங்க. ஓகேங்களா? சோ அந்த பசு அங்க இருக்கு. இந்த சுரபி பசு பாத்தீங்கன்னா ஒரு முறை இந்திரனோட பிரார்த்தனை, அவர் வந்து கோவர்தன லீலை தப்பு பண்ணிட்டாரு இல்லையா, கோவர்தன லீலை பண்றதுக்கு முன்னாடி மழையை விட்டாரு இல்லையா, அப்ப வந்து தப்பு பண்ணிட்டோம்னு தெரிஞ்ச பிறகு அந்த மன்னிப்பு கேட்கறதுக்கோசம் கிருஷ்ணர் கிட்ட வரார்.
அப்ப வந்து சுரபி மாதாவை தான் முன்னாடி அமுச்சு விட்டு பின்னாடி போவார். ஏன்னா அவர் வந்து கிருஷ்ணா வந்து கோவிந்தம் சொல்றோம் இல்லைங்களா, அவர் பசுக்களை பிடிக்கும். அதனால அவரை முன்ன அமுச்சுட்டு இவர் பின்னாடி போறாரு கோமாதாவை. அந்த கோமாதா போய் என்ன பண்ணோன்னு பிரார்த்தனை இவரெல்லாம் முடிச்ச பிறகு பாலால அபிஷேகம் பண்ணும். அந்த அபிஷேகம் எப்படியாப்பட்ட அபிஷேகம் பார்த்தீங்கன்னா அவரை திருப்தி பண்ணக்கூடிய அபிஷேகமா இருக்குமா. நம்ம திருப்தி அடைஞ்சோமா, நம்ம போனோமா பண்ணோமா வந்தோமான்னு அப்படி இல்லை, அதுல அவர் திருப்தி விட்டாரான்ற மாதிரி அந்த கோமாதா வந்து அவருக்கு வந்து அபிஷேகம் பண்ணுவாங்களாம். ஓகே. லக்ஷா லக்ஷா விருத்தேஷு சுரபேர் அபிபாலயந்தம். ஸோ லக்ஷா அப்படின்னு பார்த்தீங்கன்னா மில்லியன்ஸ்ன்னு சொல்றாங்க. மில்லியன்ஸ் ஆஃப் பசுக்கள் அங்க இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஹரே கிருஷ்ணா. யார் பேசுறது மாதாஜி? இல்ல, லட்சமா பசுக்கள் இருக்குங்கிறது. ஓகே ஓகே, தேங்க்யூ. லட்சமா பசுக்கள் அங்க இருக்கு. அபிபாலயந்தம், அவர் வந்து பாத்தீங்கன்னா பசுவை வந்து மேய்க்கிறவர். அவர் வந்து அதனால அவர் கோபாலான்னு சொல்லுவோம் இல்லைங்களா. ஸோ பசுவையும் மேய்க்கிறாரு. அவரால் அதனால சந்தோஷமா வருதுன்றத நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து 3 விஷயங்கள் பார்த்துருக்கோம். சிந்தாமணி கற்கள், கல்பவிருஷ மரம், சுரபி காமதேனு பசு. ஸோ இந்த காமதேனு பசு கூட சிறப்பு இருக்கு இல்லையா. அதே மாதிரி லக்ஷ்மி சகசர, அங்க யாருக்காங்க இந்த இடத்துல லக்ஷ்மின்றதுக்கு வந்து கோபி ஸ்திரீகள் கூட எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அங்கேயும் பாத்தீங்கன்னா சகசர தௌசண்ட்ஸ் ஆஃப் கோபி ஸ்திரீகள் இருக்காங்க, அவங்கள சுத்தி இருக்கிறாங்க. சத்த சம்பரமும் சேவைய மானம். அவங்க என்ன பண்றாங்க, சும்மா இல்ல, கிருஷ்ணருக்கு என்ன பண்ணா சந்தோஷம் கிடைக்கும்ன்ற மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு அவரை திருப்தி பண்ணக்கூடிய சேவையை பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேங்களா. அங்க கூட வந்து பாத்தீங்கன்னா அதனாலதான் வந்து சுத்த பக்தர்கள் வந்து இந்த சாயுஜ்ய முக்தியை விரும்ப மாட்டாங்க. அங்க போனா சும்முனே வெறுமனே உட்காந்துட்டு இருக்கணும். அவரு லோகத்துக்கு போனா நம்ம சேவை செய்ய முடியும். அதனாலதான் சாரூபிய சாஷ்டி அது மாதிரி முக்தி கிடைக்கிறது நல்லதுன்னு சொல்லுவாங்க, பக்தர்கள் விரும்புவாங்க. இன்னும் பெஸ்ட் என்னன்னா அவருக்கு எப்பவுமே வந்து சேவகனா இருக்கணும்னு தான் நினைப்பாங்க. அது இல்லாம நம்மளுடைய கான்ஸ்டிடியூஷன் பொசிஷனே என்ன, நம்ம வந்து எட்டர்னல் சர்வெண்ட், அதை புரிஞ்சுக்கணும். ஸோ இந்த லக்ஷ்மிக்கு கோபி ஸ்ரீகளும் பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு வந்து சேவை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அப்படியாப்பட்ட கோவிந்தம்னு இந்த கோன்ற வார்த்தைக்கு வந்து பொருட்கள் வந்து நமக்கு தெரியும். புலன்கள் ஒரு அர்த்தம், இந்த இந்திரியங்கள் கொண்ட மனிதனுக்கு சந்தோஷம் கொடுக்குறாரு, பசுக்களுக்கு வந்து சந்தோஷம் கொடுக்குறாரு. அதனால வந்து கோவிந்தம் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா ஆதி என்ன, அதாவது அவர் தான் முழு முதற் கடவுள். அதுக்கு முன்ன எதுவுமே இல்லை, அவருக்கு நிகரானவரும் யாரும் இல்லைன்றதை நம்ம இந்த இடத்துல தெரிஞ்சுக்கணும். ஸோ அவருக்கு சமமானவர் யாரும் இல்லை, அதனால தான் அவரை வந்து சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காடெட்னு சொல்றோம். அதுக்கு அடுத்தது வந்து புருஷம்ன்ற வார்த்தை யூஸ் பண்றாங்க. அதாவது புருஷான்னா ஆண் இல்லையா. நம்ம எல்லாரும் இந்த பூவுலகத்துல ஆண் பெண் இருந்தா கூட ஒரே ஒரு நித்தியமா ஒரு புருஷன் இருக்காரு, அதுதான் பகவான் கிருஷ்ணர், அவர் தான் புருஷா. ஓகேங்களா. தமகம் பஜாமி, அப்படியாப்பட்ட பகவானுக்கு நான் என்னுடைய வணக்கத்தை தெரிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். கோவிந்தம் ஆதி புருஷம் தமகம் பஜாமி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி முடிக்கிறார். ஓகேங்களா. ஸோ இப்போ வந்து நீங்க பர்பட் படிங்க விஜயகோ மாதாஜி, வினிதா மாதாஜி. இந்த உலகத்தை மாயா எப்படி படைத்தாலோ 5 மூலகங்களை கொண்டு அவ்வாறே தெய்வீக சக்தி தெய்வீக கற்கள் உள்ள ஆன்மீக உலகத்தை படைத்துள்ளது. கோலோக வாசியான பரம புருஷ பகவானின் இருப்பிடத்தை கட்டித் தருவதில் முக்கியமாக பயன்படும் இந்த சிந்தாமணி மிக மிக அரிதானது. பூலோகத்தில் கிடைக்கும் அதிர்ஷ்டக்கல்லை விட இஃது மிக மிக உயர்ந்தது. கல்பதரு பக்தி, செல்வச்சி, ஆசை நிறைவு, மோட்சம் என்ற கனிகளை மட்டுமே தரும். ஆனால் கோலோகத்தில் உள்ள கல்ப விருட்சங்களோ அவங்க சிக்னல் கட் ஆயிடுச்சு போல இருக்கு. ஸோ ஹரே கிருஷ்ண மாதாஜி, வாசுதேவ மாதாஜி. அவங்க எங்க விட்டாங்களோ அங்க வாசிங்க மாதா. வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். வினிதா கேசவி மாதாஜி. மாதாஜி நேற்று சுத்த ஆரம்பிச்சிருச்சுங்க மாதாஜி. இன்பத்துடன் கூடியவாறு இந்த பால் தூய பக்தர்களின் தாகத்தையும் பசியையும் போக்க வல்லது. லட்சம் சகஸ்ர சதம் என்ற வார்த்தைகள் முடிவில்லா எண்களை குறிக்கும்.
சம்பிரம் அல்லது சத என்பது அன்பு செறிந்த என்று அர்த்தம் தரும். இங்கு லக்ஷ்மி கோபி ஆதி புருஷம் முழுமுதற் கடவுள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ வந்து இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்த ஸ்லோகத்துல வந்து என்ன பார்த்தோம்? சிந்தாமணி பிரகர சத்மஷு கல்ப விருக்ஷா லக்ஷாவிரதேஷு சுரபி அபிபாலயந்தம் லக்ஷ்மி சகசிர சத சம்பரம்ம சேவயமானம் கோவிந்தம் ஆதிபுருஷம் தமகம் பஜாமி. இல்லையா? இங்க வந்து நீங்க பொருளுரையில படிச்சது என்ன படிச்சீங்கன்னு பாத்தீங்கன்னா, பிரம்மா தான் வந்து இந்த செந்தாமணி கல்லை பத்தி பார்த்தீங்க இல்லைங்களா? அது வந்து ரொம்ப அரிதானது. அது வந்து ஸ்பிரிச்சுவல் பொட்டன்சி இருக்கு, டிரான்ஸ்டென்டல் ஜெம்முன்னு பார்த்தோம். யாருக்கு என்னென்ன தேவை இருக்கோ அதெல்லாம் வந்து திருப்தி படுறதுக்கு வந்து இந்த மரம் இருக்கு, டிசையர் ட்ரீ இருக்குன்றதை பார்த்தோம். அது வந்து எவ்வளோ அளவுக்கு வேணும்னாலும் பழங்கள் வேற எல்லா மரம் மாதிரி பழங்கள் கொடுக்கலாம். ஒருத்தவங்களுக்கு வந்து என்ன கொடுக்கலாம்? செல்வ வளங்கள் கொடுக்கலாம், அவங்க தேவைகளை பூர்த்தி பண்ணலாம், ஈவன் முக்தியை கொடுக்கலாம் இல்லைங்களா? பட் நம்ம வந்து இந்த டிரான்ஸ்டென்டல் அபோர்ட்ல இருந்த இந்த கிருஷ்ணர் லோகத்தில் இருக்கக்கூடிய மரத்துக்கிட்ட நம்ம பிரார்த்தனை பண்ணா நமக்கு என்ன கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா டிவைன் லவ் அது கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அடுத்தது காமதேனு பத்தி சொல்றாங்க. அதாவது அது வந்து எப்பவுமே கடல் அளவுக்கு பால் கொடுக்கும், எப்போ வேணாலும் பால் கொடுக்கும். அந்த வந்து அதனால வந்து நமக்கு என்ன கிடைக்கும்? டிரான்ஸ்டென்டல் பிளிஸ், அதாவது சச்சிதா, எப்பவுமே ஆனந்தமா இருப்போம். ஸோ அங்க வந்து பசி தாகம் எல்லாம் எப்பவுமே இருக்காது. சுத்த பக்தர்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வித் ஹங்கர் அண்ட் தர்ஸ்ட் ஆஃப் ஆல் டிவோட்டிஸ்க்கு அதை வந்து இது வந்து போய் திருப்தி கொடுக்குது. அதனால அவங்களுக்கு வந்து அளவுக்கு தாகம் பசியெல்லாம் இருக்காது இதை குடிச்சதுனால. ஓகேங்களா? லக்ஷா சகஸ்ர சத சிக்னிஃபைஸ் என்லெஸ் நம்பர், லக்ஷா. ஸோ அவ்வளோ அளவுக்கு எண்ணில் அடங்காத அளவுக்கு பசுக்கள் இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகே. ஸோ இந்த லக்ஷ்மி தாய்களில் வந்து இங்கே வந்து கோபின்றத சொல்கிறாங்க. ஸோ இவங்கெல்லாம் வந்து அவருடைய அன்பால் வந்து திளைச்சி இருக்கிறாங்கன்றதை புரிஞ்சுக்கணும். ஸோ ஆதி புருஷன்னா அவர் தான் வந்து முழுமுதற் கடவுள்ன்றதை தெரிஞ்சுக்கணும். ஸோ இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்து பெரிய வயசு வரையும் ஆகும்போது அவனுடைய கான்ஷியஸ்னஸ் இருக்கு இல்லையா, மாறுது இல்லையா? சின்னவங்களா இருக்கும்போது ஒரு மாதிரி இருக்கும். அதே பெரியவங்களா ஆகும்போது அவங்களுடைய நடை உடை பாவனை, அப்புறம் கல்யாணம் ஆன பிறகு ஒரு மாதிரி பாவனை, எல்லா கான்ஷியஸ்னஸ் வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும் இல்லைங்களா? நம்மளே எடுத்துக்கலாம், வேற யாரும் உதாரணம் வேணாம். நம்ம வீட்டில் இருக்கும்போது, படிக்கும்போது, கல்யாணம் ஆன பிறகு, அப்போ ஒவ்வொரு ஸ்டேஜில் நம்மளுடைய கான்ஷியஸ்னஸே வேற இருக்குது இல்லையா? ஸோ பட் இங்கே வந்து என்ன இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்பிரிச்சுவலி கிருஷ்ணா கான்ஷியஸ்லாம் இருக்கணும். அதுதான் வந்து இங்கே இம்பார்ட்டன்ட். ஓகேவா? ஸோ இந்த இடத்துல வந்து இந்த கான்ஷியஸ்னஸ்ன்னு பார்த்தீங்கன்னா யாருக்கு இருக்குன்னா இந்த மனுஷனுக்கு தான் இருக்கு இந்த கான்ஷியஸ்னஸ். நமக்கு தெரியும் 84 லட்சம் ஜீவராசிகள் இருக்குன்றது இல்லையா? ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி பிரிச்சிருக்காங்க? உயிர் உள்ளவை உயிர் அற்றவைன்னு சொல்லிட்டு பிரிச்சிருக்காங்க இல்லையா? நம்ம இப்போ நினைக்கலாம் இந்த சிந்தாமணி கல் இல்லை இங்கே வந்து மரம், அப்புறம் வந்து காமதேனு பசு. நம்ம ஊர்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா அது ஒரு கல் மரம் பசு அப்படிதான் நினைப்போம். இங்க வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதாவது உயிரற்றவை உயிர் உள்ளவைன்னு அப்படியே பார்ப்போம் இல்லைங்களா? அனிமேட்ஸ் அண்ட் இன்அனிமேட்ஸ்ன்னு சொல்லிட்டு அது மாதிரி பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா கல் மண்ணுக்கெல்லாம் வந்து எந்த ஒரு உணர்ச்சி இருக்காது இல்லையா? அதை விட உயர்ந்தது வந்து மரம் செடி இல்லையா? அதை விட உயர்ந்தது வந்து நீர்வாழ் உயிரினங்கள். அது வந்து 9 லட்சம் அளவுக்கு இருக்கு. அதை விட உயர்ந்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெப்டைல்ஸ் சொல்லுவோம் இல்லைங்களா? பூச்சிகள், ரெப்டைல்ஸ், தண்ணிலும் வாழும் அந்த தவளையெல்லாம் இருக்கு இல்லையா? தவளை, பாம்பு, அதெல்லாம் வந்து ரெப்டைல்ஸ். அது வந்து ஒரு 11 லட்சம் இருக்கு. அதை விட சிறந்தது எதுன்னா பறவைகள்ல வந்து 10 லட்சம் வகைகள் இருக்கு. அதை விட சிறந்தது என்னன்னா 4 கால் உள்ள உயிரினங்கள். அது வந்து ஒரு 3 லட்சம் இருக்கு. இந்த மனுஷன் பார்த்தீங்கன்னா 4 லட்சம் இருக்கு. அதுல வந்து கேடர் பண்ணியிருக்கார். கடவுள் எப்படி பண்ணியிருக்காருன்னு அவரை வந்து பிரிக்கிறார். அதாவது அவனுடைய அறிவுக்கு தகுந்தபடி வர்ணாசிரம சங்கை, நமக்கு இதெல்லாம் நமக்கு தெரியும். வர்ணாசிரம சங்கை பேசிஸ்ல வந்து பிரிக்கிறார். அது பிரிச்சு அவர் வந்து என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா வர்ணாசிரம சங்கத்துல வந்து பிராமணன் வந்து சிறந்தவனா இருக்கான் இல்லையா? அவனுக்கு கீழே சத்ரியா, வைஷ்யா அண்ட் சூத்ராஸ் இருக்காங்க. இந்த பிராமணனை விட உயர்ந்தவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா வைஷ்யாஸ் இல்ல பியோர் டிவோட்டிஸ். பியோர் டிவோட்டிஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு போறதுக்கு விரும்புவாங்க
ஓகேங்களா? பகவான் கிட்ட போயிட்டு இருக்கிறதுக்கு விரும்புவாங்க. ஸோ அதில் வந்து இதெல்லாம் வந்து எங்கே சொல்கிறார், இதெல்லாம் எதுக்கு நம்ம பார்க்குறோன்னா, நம்மளுடைய கான்ஷியஸ்னஸ் வந்து மாறிட்டே இருக்கும். இதை வந்து கபில தேவர் வந்து அவங்க அம்மாவுக்கு சொல்கிறார். ஓகேங்களா? இந்த ஸ்லைடு தெரிஞ்சால் யாராவது படிங்க மாதாஜி. இப்போ சொன்ன விளக்கங்கள் இங்கிருந்து தான் சொன்னோம். பிரேமராணி மாதாஜி படிக்கிறீங்களா? ஒரு 4 டிரான்ஸ்லேஷன் படிங்க. அங்க போய் கேட்கிறேன். இங்க செஞ்சது நகைய செஞ்ச ஒரே நல்ல காரியம். இதை ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கலாம். 29ஆம் மாதாஜி. ஆமாங்க மாதாஜி. இங்கிலீஷ்ல தான் வாசிக்கிறேன் மாதாஜி. புக் படிங்க படிங்க படிங்க. Among the living entities who have developed sense perception, those who have developed the sense of taste are better than those who have developed only the sense of touch. Better than them are those who have developed the sense of smell, and better still are those who have developed the sense of hearing. Hare Krishna Mataji. படிங்க மாதாஜி, கண்டினியூஸா. Continuous. Text 31. Among human beings, the society which is divided according to quality and work is best. And in that society, the intelligent men who are designed as the Brahmanas are best. Among the Brahmanas, one who has studied the Vedas is the best. And among the Brahmanas who have studied the Vedas, one who knows the actual purpose of Veda is the best. Better than the Brahmana who knows the purpose of the Vedas is he who can dissipate all doubts, and better than him is one who strictly follows the Brahmanical principles. Better than him is one who is liberated from all material contamination, and better than him is a pure devotee who executed devotional service without expectation of reward. வாசிக்குவாமா அடுத்து? 33 நிறுத்து. படிங்க. Okay. Therefore, I do not find a greater person than he who has no interest outside of mine, and who therefore engages and dedicates all his activities and all his life, everything, unto me without cessation. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்கே வந்து என்ன சொல்றாரு, ஆரம்பிக்கும் போது இந்த கபிலதேவர் வந்து அவங்க அம்மாவுக்கு சொல்றாங்க இதெல்லாம். அதாவது உயிரற்ற பொருளை விட வந்து உயிருள்ள பொருட்கள் வந்து உத்தமமானது இல்லையா? அதை வந்து அதனோட உணர்ச்சிக்கு ஏற்ற மாதிரி, அதாவது மனுஷனை பார்க்கறத காட்டிலும் அனிமல்ஸ் வந்து தாழ்ந்தது இல்லையா? ஸோ அந்த மனிதன்ல வந்து பார்த்தீங்கன்னா பிராமணர்கள் வந்து உத்தமமானவர். அந்த பிராமணர்கள் காட்டிலும் யார் உத்தமமானவர்னு பார்த்தீங்கன்னா தூய பக்தர்கள் இல்லையா? பியோர் டிவோட்டின்னு சொல்றாங்க. ஏன் வந்து பியோர் டிவோட்டின்னு சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவன் எதையுமே கேட்க மாட்டான். அவனுக்கு என்ன வேணும்? பகவான் கிருஷ்ணர் தான் வேணும். ஹரே கிருஷ்ணா. மியூட் பண்ணிக்கோங்க, சத்தம் வருது. பியோர் டிவோட்டி தான் உத்தமமானவர்ன்றதை நம்ம இந்த இடத்துல தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ நம்மளுடைய சிந்தனை கூட பார்த்தீங்கன்னா நம்ம கான்ஷியஸ்னஸ் சேஞ்ச் ஆகுது இல்லையா? அதனால இங்கே வந்து பிரம்மாஜி இதெல்லாம் சொல்றார் நமக்கு. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஸோ இப்போ வந்து அந்த 29வது ஸ்லோகத்துக்குரிய பொருளை நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ எல்லாரும் நம்ம வந்து என்ன டிசைர் பண்ணணும், என்ன ஆசைப்படணுன்றதை அவர் இங்கே என்ன சொல்றாருன்னு, நம்ம எல்லாரும் வந்து கிருஷ்ணரை வந்து திருப்திப்படுத்தக்கூடிய வேலையை நம்ம செய்யணும்னு சொல்றார். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. சித்திரலேகா மாதாஜி 30வது படிங்க. இருக்கீங்களா? புஸ்தகம் இல்ல மாதாஜி. தெரியுது என்ன மாதாஜி? ஸ்லோகம் வேணும் கவந்தம் அரவிந்த தலாயத். அது தெரியும். இங்கிலீஷ்ல பரவாயில்லையா? படிங்க நீங்க. என்ன எதுல படிச்சால என்ன இருக்குது? ஓகே ஓகே, ஒரு நிமிஷம். படிங்க. எஸ் மாதாஜி.
வேணும் குவந்தம் அரவிந்த தலாயதாட்சம் பர்காவஸ்தம் அஸ்யத்தம்புத சுந்தராங்கம் கந்தர்ப்ப கோடி கமனீய விசேஷ சோபம் கோவிந்தம் ஆதிபுருஷம் தமஹம் பஜாமி. வேணும் the flute. இருங்க மாதாஜி, Person- அது வேணாம். ம். ஹரே கிருஷ்ணா, அது வேணாம். பர்ஃபெக்ட் டிரான்ஸ்லேஷன் படிங்க. Translation கொஞ்சம் மேல ஏத்துங்க. எஸ் மாதாஜி, எஸ் மாதாஜி. பஸ் I worship Govinda, the premier Lord, who is adept in playing on his flute with blooming eyes like lotus petals, with head decked with peacock's feather, with the figure of beauty tinged with the hue of blue clouds, and his unique loveliness charming millions of cupids. Perfect. The இருங்க, அது அப்புறம் வாசிச்சுக்கலாம். ஓகேவா? நீங்களே வாசிங்க, அடுத்து நான் சொல்றேன். ஸோ இந்த லைன் பை லைன் மீனிங் போலாம். வேணும் கவந்தம் அரவிந்த தலாயதாட்சம். இங்க வந்து என்ன சொல்றாங்க? வேணும், வேணும்னா என்ன சொல்றாரு? அவர் கையில வச்சுட்டு இருக்க புல்லாங்குழல சொல்றார். ஓகேவா? அவர் பாத்தீங்கன்னா புல்லாங்குழல வந்து எப்பவுமே வாசிப்பார். எந்தெந்த சூழ்நிலையில வாசிக்கிறார் அந்த புல்லாங்குழல் பாத்தீங்கன்னா, இந்த மாடு மேய்க்க போகும்போது வந்து வாசிக்கிறார். அப்புறம் மாடு மேய்ச்சலை வந்து முடிச்சிட்டு பிறகு அட்டண்டன்ஸ் எடுப்பார். நம்ம ஸ்கூல்ல எல்லாம் அட்டண்டன்ஸ் எடுக்கிறோம் இல்லையா? அது மாதிரி இந்த ஃப்ளூட்லேயே வந்து அவர் ஒவ்வொரு பேரையும் பசுவை கூப்பிடுவார். எல்லாம் வந்து அசம்பிள் ஆகிடும். அப்போ வந்து திரும்பி ஊருக்கு போவார். ஊருக்கு போன உடனே அவர் என்ன பண்ணுவார்? என்ட்ரி ஆடணுன்னே கோபிஸ்ரீகள் எல்லாம் வந்து கூப்பிடுவார் இல்லையா? ஸோ ஒவ்வொரு சவுண்ட் வந்து ஒவ்வொரு கோபிஸ்ரீகளை வந்து கூப்பிடுவார். ஸோ அவங்களுக்கு வந்து சூரியன் மறையும் போது கோபிஸ்ரீகளோட கம்யூனிகேட் பண்ணுறதுக்கோசம் ஒரு சிக்னல் அமுச்சு விடுவார். ஸோ அந்த இடத்துல வந்து புல்லாங்குழல் வச்சிருக்கார். பக்தர்களும் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய அந்த சப்தம் இருக்கு இல்லையா, அதரம் மதுரம் சொல்லிட்டு நம்ம ஒரு சாங் கேட்டுப்போம் இல்லைங்களா? அவ்வளோ அளவுக்கு அமிர்தமான சப்தம் வந்து அவருடைய வேணு கானத்துல வரும்னு அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் வல்லபாச்சாரியர் வந்து ஒரு பாட்டு பாடியிருக்கார், வேணூர் மதுரம் ரேணு மதுரம். இல்லைங்களா? இந்த சாங் தெரியும் இல்ல மாதாஜி உங்களுக்கு எல்லாருக்கும்? அதரம் மதுராஷ்டகம் மாதாஜி. மாதாஜி, மாதாஜி, 2 லைன் தெரியும் பாடுறீங்களா மாதாஜி. சவிதா மாதாஜி? மாதாஜி, அது புக்கு பார்த்தா படிப்பேன் மாதாஜி, மனப்பாடமா தெரியாதுங்க மாதாஜி. ஓகே ஓகே, நோ ப்ராப்ளம். ஸோ அவ்வளோ சாரிங்க அளவுக்கு மாதாஜி. மாதாஜி சாரிலாம் சொல்லாதீங்க. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. ஸோ அவ்வளோ அளவுக்கு மதுரமா இருக்குமா. ஸோ அவர் கிருஷ்ணானாவே அட்ராக்ஷன் இல்லையா? அவர் வந்து கவர்ந்து இழுக்கிறக்கூடிய அழகு கொண்டவர். அவருடைய புல்லாங்குழல் பார்த்தீங்கன்னா அதுவும் எல்லா ஜீவராசிகளையும் வந்து அட்ராக்ட் பண்ணுதுன்னு சொல்றார். ஸோ இதுக்கு ஒத்த ஒரு இன்சிடென்ட்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சைத்தன்ய மகாபிரபு வந்து ஜார்க்கண்ட் ஃபாரஸ்ட்ல வராரு இல்லைங்களா? அவர் வந்து ஜார்க்கண்ட் ஃபாரஸ்ட்ல போகும்போது என்ன பண்ணிட்டு போனாரு? வெறும் வந்து இந்த சங்கீத யக்னம் பண்ணிட்டு போனார் இல்லையா? ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் சொல்லிட்டு போனார். அதனால என்ன ஆச்சு? அங்க இருக்கக்கூடிய விலங்குகள் இல்லையா, புலி, மான், யானை, சிறுத்தை எல்லாமே அவர் கூட சேர்ந்துட்டு, குரங்கு எல்லாம் சேர்ந்துட்டு என்ன பண்ணுச்சு? அவரோட அந்த யக்னத்துல சங்கீர்த்தன மூமெண்ட்ல சேர்ந்து பாடிச்சு இல்லையா? ஸோ அதுதான் வந்து ஒரு கோரிலேஷன். அவரோட வாய்ஸும் சரி, இவருடைய பாவனை, டியூன்ஸ் எல்லாம் வந்து அவ்வளோ அளவுக்கு அட்ராக்ஷனாக இருக்குன்னு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ வேணும் கவந்தம் அரவிந்த தலாயதாட்சம். ஓகே. ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அரவிந்த தலாயதாட்சம், அதாவது லோட்டஸ் பெட்டல். அரவிந்தன்னு இங்க இடத்துல என்ன குறிக்குதுன்னா அவருடைய கண்கள். ஓகே, கண்கள் எப்படி இருக்குன்னு அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து இப்போ வந்து ஒரு தாமரை மலர் வந்து மொட்டுவா இருந்து அது வந்து மலரும் ஸ்டேஜில் இருக்கு இல்லையா? மலரும் போது அந்த மொட்டு ஸ்டேஜ்ல இருந்து மலரும் போது விரிவாகுது இல்லையா? அந்த அளவுக்கு கண்கள் வந்து அகண்டு விரிஞ்சு அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்கள் வந்து காதுல இருந்து மூக்கு வெறி நீண்டு இருக்குமா. அவ்வளோ பெரிய கண்கள் இருக்கும். அதனால தான் பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் வந்து மை வைக்காம அவங்களுடைய கண்கள் அழகா இருக்கும். இந்த பெண்கள் ஏன் வந்து மை வச்சுக்கிறாங்கன்னா, அந்த மை வைக்கிறதுனால கண் வந்து பெருசா எடுத்து காமிக்குமா. அதனாலதான் வந்து மை வைக்கிறாங்க. இயற்கையாவே அப்பெல்லாம் வந்து கண்கள் வந்து பெருசா இருந்துச்சு. ஓகே, அழகு கூட்டத்துக்கோசம் இப்ப வந்து மை வைக்கிறாங்க. ஓகே. ஸோ அடுத்த லைனுக்கு போகலாமா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, இந்த மதுராஷ்டகம் படிக்கவா? ஃபுல்லாலாம் வேணாம் மாதாஜி, ஒரு ஸ்லோகம் வேணா படிங்க, ஒரு அவ்வளவுதான். ஸ்லோகம் தான் கேட்டீங்க. ஒரு ஸ்லோகம் படிங்க. வேணூர் மதுரான்னு வரும் பாருங்க, அந்த ஸ்டான்ஸா படிக்க முடியுங்களா?
யசோமதி மாதாஜி. சொல்றீங்க மாதாஜி? அது வேணூர் மதுரம், ரேணு மதுரம் சொல்லிட்டு வரும் பாருங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வேணூர் மதுரோ ரேணூர் மதுர பானீர் மதுர பாதவ் மதுரௌ ஸ்ரீ நிருத்யம் மதுரம் சத்யம் மதுரம் மதுராதிபதே ரகிலம் மதுரம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸோ அவ்வளோ அளவுக்கு மதுரமா இருக்குது அவருடையது எல்லாமே இல்லையா? ஸோ அதுக்கு அடுத்தது வந்து அடுத்த 2வது லைன்ல வந்து பர்கா வட்டாம்சம் அசிதாம்பூத சுந்தராங்கம். பர்கான்னு இங்க என்ன குறிக்குதுன்னு பாத்தீங்கன்னா மயில்பீலியை குறிக்குது. மயில்பீலியை வந்து பாத்தீங்கன்னா அவர் தன்னோட தலையில வச்சிட்டு இருக்காரு இல்லையா? ஸோ அதுக்கு அடுத்தது வந்து அது வந்து ஒரு பெரிய ஒரு அழகான பொருள், ஒரு நம்ம ஒரு ஆர்னமெண்ட் வச்சிருப்போம் இல்லைங்களா, ஜுவல்ஸ் மாதிரி அதை வச்சிருக்காரு. அது வந்து அழகு கூட்டுது அவருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அடுத்தது வந்து கந்தர்ப்ப கோட்டி கமனிய விசேஷ சோபம். அப்போ அவருடைய உடல் அழகை வந்து இங்க வர்ணிக்கிறாங்க. அந்த உடல் அழகு வந்து எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா மயில்பீலி வச்சதுனால இன்னும் ரொம்ப அழகா இருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா அவர் வந்து மாலை போட்டுட்டு இருக்காரு. அந்த மாலை வந்து பாத்தீங்கன்னா மாலை போட்டிருக்கனால வந்து அவர் இன்னும் வந்து அழகா தெரிகிறாருன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்புறம் வந்து அந்த மலர் மாலை வந்து நிறைய வர்ணங்களால் ஆனதுன்னு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அது வந்து இன்னும் அழகு கூட்டுது. அப்புறம் அவருடைய உடம்பு வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அசிதா அம்பூத, அதாவது கார்மேக வண்ணம் இருக்கு இல்லைங்களா, ப்ளூ கலரு, அந்த கலர்ல இருக்கு அவருடைய உடம்புன்னு அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய அழகை வந்து சொல்றாங்க. சுந்தராங்கம், அவருடைய உடல்ல வந்து பார்த்தீங்கன்னா அழகா இருக்கு. அதாவது இப்போ சுருக்கமா சொன்னோன்னே அவரோட உடம்பு வந்து கார்மேகம் கலர்ல இருக்குது. அவருடைய தலையில மயில்பீலி வச்சிருக்காரு. அப்புறம் மலர் மாலை அணிஞ்சிருக்காரு. அந்த மலர் மாலை பார்த்தீங்கன்னா நிறைய விதமான கலரால இருக்குது, நிறைய நிறங்களால ஆன மலர் மாலையை அணிஞ்சிருக்காருன்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த பர்கா நட்டவரம் சொல்லிட்டு இன்னொரு ஒரு ஸ்லோகமும் இருக்கு மாதாஜி. நம்ம பாகவதம்ல பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஸ்லோகம் எடுக்கிறேன், படிங்க நீங்க. அந்த மயில்பீலி வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணாவுக்கு வந்து பிரசன்டேஷன் கொடுக்குது, பீகாக்ஸ் இல்லைங்களா, அது ஒரு கிஃப்ட். அதனால தான் அவர் தூக்கி தலையில வச்சிட்டு இருக்காரு. ஓகே, ஸோ அந்த பர்கருக்கு வந்து ஒரு ஸ்லோகமே இருக்கு, அதை பார்த்துடலாம். இது வாசிக்கிறீங்களா மாதாஜி? யாருக்கு தெரியுது? யாருக்கு தெரியுது? அவங்க வாசிங்க மாதாஜி. யசோமதி மாதாஜி வாசிக்கிறீங்களா? புஷ்பா மாதாஜி. சித்ரா மாதாஜி படிங்க படிங்க. சொல்லவா மாதாஜி? சொல்லுங்க. பர்காபீடம் நடவர பபுஹு கார்ணாயோ கார்ணிகரம் விப்ரத்விசா கனக கபிஷம் வைஜெயந்தி மாலம் ரந்த்ரான்வேனர் அதர சுதயா புராயம் கோபவிருந்தை விருந்தாரண்யம் ஸ்வபத ரமணம் பிரவிசத்தீத கிருதிஹி. முதலிருந்து சரியா வரல. நீங்க பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா மயில்பீலி வச்சிட்டு இருக்காரு, தன்னுடைய தலையில வச்சிருக்காருன்னு சொல்லிட்டு பாகவதம்ல சொல்லியிருக்காங்க. நம்ம பிரம்ம சமீதை படிக்கிறோம், அங்கேயும் சொல்லியிருக்காங்க. ஸோ ரெண்டுமே வந்து ஈக்குவல். அங்க என்ன டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கோ அதை வந்து இங்க டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்காங்கன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ரெண்டுமே அவ்வளவு அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் இருக்கு. The gopis remembered all the transcendental qualities of Krishna mentioned in this verse. Okay, Krishna's heartful way of dressing and beautiful blue flowers placed over his ears excited gopis' romantic desires, and as he poured the nectar of his lips into his flute, they simply lost themselves in ecstatic love for them. So அந்த குரலுடைய சத்தத்தினால அவரும் வந்து தன்னை மயங்கிய நிலையில இருக்காங்கன்றதை இந்த இடத்துல சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கு அடுத்து இந்த பர்காவுடைய இம்பார்ட்டன்ஸ் பார்த்தீங்கன்னா அங்கேயும் இருக்கு, இங்கேயும் இருக்கு. அப்புறம் வந்து கந்தர்ப்ப கோட்டி கமனிய விசேஷ சோபம். அப்போ வந்து இங்க இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கந்தர்ப்பன்னா யாரை குறிக்குதுன்னு குப்பிட்ஸ், அதாவது மன்மதனை குறிக்குது இல்லையா. இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தன் வந்து மன்மதனை பார்த்தா வந்து நிறைய பேர் மயங்கிடுவாங்க. பட் இவர் எப்படின்னு பார்த்தீங்கன்னா கோட்டி கமனிய,
இந்த கோட்டி கந்தர்ப்ப கமனியன் அப்படின்னு சொல்லுவாங்களா, மன்மதனுக்கே இவர் வந்து சேலஞ்சிங்கா இருப்பார் இல்லையா? அவ்வளோ அளவுக்கு இவருக்கு அட்ராக்ஷன் இருக்கு. அந்த அவருடைய அன்பால வந்து எல்லாரும் வந்து மயங்கிடுறாங்கன்னு அப்படின்னு சொல்றாங்க. அப்படியாப்பட்ட பகவான் கோவிந்தனான ஆதி புருஷனுக்கு என்னுடைய மிக பணிவான வணக்கத்தை நான் தெரிவிக்கிறேன்னு சொல்லிட்டு பிரம்மாஜி இங்க முடிக்கிறார். சித்திரலேகா மாதாஜி பர்பட் படிங்க. ஒரு நிமிஷம் மாதாஜி. குட்டி குட்டியா இருக்குங்க, பெருசாக்கிக்கிற மாதிரிலாம் கொஞ்சம். 125% வச்சிருக்கேன் மாதாஜி. நீங்க வச்சிருப்பீங்க, எங்க மொபைல்ல வரும்போது அப்படி வராதே. எங்களுக்கு அது ஸ்லாண்டிங்கும் ஆகாது, அது நாங்களே தான் பண்ணிக்கணும் அதை. இப்ப தெரியுதா? இதுக்கு மேல பண்ண முடியாது. தெரியுதா மாதாஜி? மாதாஜி நான் வாசிக்கட்டுமா, அவங்களுக்கு கஷ்டமா இருந்ததுன்னா? வாசிங்க, உங்களுக்கு கேட்கலாம். இது வந்து டெக்ஸ்ட் 30 மாதாஜி. சித்ரா மாதாஜி தெரியலையா உங்களுக்கு? இல்ல, அது எங்கேயோ போச்சு, எரிச்சத்தோட என்னவோ போச்சு. Purport: the matchless beauty of Krishna, the Supreme Lord of Goloka, is being described. Krishna, the all-pervading cognition, has a spiritual form of his own. The form of Krishna is not a fanciful creation of imagination, formed after visualization the beautiful things of the Lord. What Brahma saw in his ecstatic trance of pure devotion is being described. Krishna is engaged in playing upon his flute. That flute, by his enchanting musical sound, attracts the hearts of all living beings. Just as a lotus petal produces a pleasant sight, so the two beautiful eyes of Krishna, who causes the manifestation of our spiritual vision, display the unlimited splendor and beauty of his moon-like face. The loveliness that adorns his head with the peacock feather figures the corresponding figures of the spiritual beauty of Krishna. Just as a mass of blue clouds of fire specifically smoothing pleasant view, the complexion of Krishna is analogously tinged with a spiritual dark blue color. The beauty and loveliness of Krishna is far more enchanting than that of cupid multi. கொஞ்சம் மேல எடுத்துருங்க மாதாஜி, கொஞ்சம் மேல தூக்கிடுங்க. இல்ல, இருந்தாலும் அந்த லாஸ்ட் வேர்டு தெரியல. For more enchanting that of the cupid multiplied millionfold, not manifold, millionfold. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸோ நீங்க இதை படிச்சு முடிச்சிட்டீங்க. 32 இல்லையா? எதை பார்த்தோம்? 30 மாதாஜி. மாதாஜி வந்துச்சு. ஜூம் பண்ணவே எங்கே போச்சுன்னே தெரியல. ஸோ இது வந்து நம்ம சம்மப் பண்ணணும்னா அவரோட ஃபஸ்ட்டு புல்லாங்குழலை பற்றி பேசணும் இல்லைங்களா? வேணூர் கவந்தம் அதனுடைய ஓசையினால யார் யாருக்கு என்னென்ன எஃபெக்ட் ஆச்சுன்னு பார்த்தோம். அதுக்கு அடுத்தது வந்து அவருடைய உடம்புடைய அழகை பார்த்தோம் இல்லைங்களா? அந்த உடம்புடைய அழகு வந்து பார்த்தீங்கன்னா கண்கள் வந்து தாமரைப்பூ மலர்ந்த எப்படி விரிஞ்சு இருக்குமோ அது மாதிரி இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்புறம் வந்து அவருடைய தலையில் வந்து மயில்பிலி வச்சுருக்காங்க. அதுக்கு அடுத்தது வந்து மலர் மாலைகள் எல்லாம் அணிஞ்சிருக்காங்க. உடம்பு நிறம் வந்து பார்த்தீங்கன்னா கார்மேக வண்ணத்துல இருக்கு அப்படின்னு பார்த்தோம். அவருடைய அழகு வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து எப்படி சொல்றாரு பகவான் பிரம்மர் வந்து பகவானை பத்தி சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா அவருடைய கற்பனையில சொல்லல, அவரை பார்த்ததை வந்து சொல்றாரு. ஆஃப்டர் விஷுவலைசிங் த பியூட்டிஃபுல் திங்ஸ், அவருடைய லோகத்துல இருக்க ஃபர்ஸ்ட் இதுக்கு முன்னாடி எல்லாம் நம்ம என்ன பார்த்தோம், அவருடைய அபோட லோகத்தை பத்தி சொன்னார். இப்போ வந்து இப்போ வந்து என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அவரை பத்தி வர்ணிக்க ஆரம்பிக்கிறார். ஃபர்ஸ்ட் அவருடைய லோகத்தை பத்தி வர்ணிச்சாரு, அப்புறம் புருஷ அவதாரம் குணாவதார பத்தி வர்ணிச்சாரு, எப்படி இந்த சிருஷ்டி ஆச்சுன்னு வர்ணிச்சாரு. இப்ப அவருடைய அழகு, அவர் பார்த்த அழகை வந்து கிருஷ்ணரை பத்தி சொல்றாரு. அப்புறம் அந்த இடத்துல கிருஷ்ணர் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா தன்னோட குழலை வச்சு ஊதுறாரு. அதுல வந்து மியூசிக்கல் சவுண்டு வருது, அது எல்லா ஜீவராசிகளையும் வந்து அட்ராக்ட் பண்ணுதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேவா? அதை பார்த்த அதை வந்து கேட்டு எல்லாரும் அவர்கிட்ட நம்ம எல்லாம் போனோம் இல்லைங்களா? ஸோ அதனால வந்து அவருடைய அழகு வந்து பார்த்தீங்கன்னா மன்மதனோட காட்டிலும் வந்து
கோடான கோடி மன்மதன கவர்ச்சியா அழகு வந்து இவர் கையில இருக்கு. கோடான கோட்டி, அதனால கோட்டி கமனியன் அப்படின்னு படிக்கிறோம் இல்லைங்களா? தேர்ட் லைன் வருது பாருங்க, கந்தர்ப்ப கோட்டி கமனிய விசேஷ சோபம். ஒரு மன்மதனுக்கு வந்து நிறைய பேர் விழுந்துருவாங்க. பட் இவர் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா கோடான கோடி கோடி கோடான கோடி மன்மதன் ஒன்று சேர்ந்தா எவ்வளவு அழகு இருக்குமோ, ஈர்ப்பு இருக்குமோ கிருஷ்ணர் கையில இருக்குன்னு அப்படின்னு சொல்றார். ஸோ அது வர பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் வந்து ஆனந்தத்தை கொடுக்கிறவர். அதனாலதான் கோவிந்தம் ஆதி புருஷம் தமகம் பஜாமின் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கடுத்து சபிதா மாதாஜி நீங்க படிக்கிறீங்களா? 31வது தெரியுதா மாதாஜி? ட்ரை பண்றேன் மாதாஜி. டெக்ஸ்ட் 31. ஆலோலக் சந்திரக பிளசத் வனமால்ய வம்சி ரத்னாங்கதம் பிரணய கேலிகலா விலாசம் ஷியாமன் திரைபங்க லலிதம் நியத பிரகாஷம் கோவிந்தம் ஆதி புருஷம் தமகம் பஜாமி. ஹரே கிருஷ்ணா. Translating, we worship Govinda, the primeval God, Lord, round whose neck is swinging a garland of flowers beautified with a moon locket, whose 2 hands are adorned with a flute and jeweled ornaments, who always revels in pastimes of love, whose graceful threefold bending form of Shyamasundara is eternally manifest. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ இங்க வந்து என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, பிரம்மாஜி வந்து அவருடைய அழகை வந்து இன்னும் விவரிக்கிறாரு. அவருடைய கழுத்துல வந்து ஒரு மலர் மாலை இருக்கு, அது ரொம்ப அழகா இருக்கு. அதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லாக்கெட் இருக்கு. நம்ம எப்படி டாலர் வச்ச செயின் போடுவோம் இல்லைங்களா? அவர் போட்டிருக்க மலர் மாலையில வந்து ஒரு சந்திரன் மாதிரி ஒரு டாலர் இருக்குது இல்லையா? அந்த அது வந்து அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய 2 கையில வந்து புல்லாங்குழல் வச்சிருக்காரு. அந்த புல்லாங்குழல்ல வந்து பார்த்தீங்கன்னா கற்களால் ஆனது, அதுவும் அலங்கரிக்கப்பட்டதுன்னு அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அவர் எப்பவுமே சந்தோஷமா அவருடைய லீலைகளை நினைச்சிட்டு சந்தோஷமா இருக்கிறாரு. எந்த ஃபார்ம்ல இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா திரிபங்கா ஃபார்ம்ல இருக்காருன்னு அப்படின்னு சொல்றாரு. அப்படியாப்பட்ட ஷாமசுந்தர், திரிபங்கா ஃபார்ம் ஷாமசுந்தரா அவருடைய உடல் வர்ணரை. போன ஸ்லோகத்துல கூட பார்த்தீங்கன்னா கருமேகம் அப்படின்னு பார்த்தோம் இல்லைங்களா? அசிதாம்பூத இல்லையா, கார்மேகம் வண்ணம் கலர்ல இருக்கிறவருன்னு அப்படின்னு பார்த்தோம். இங்க கூட பார்த்தீங்கன்னா ஷாமசுந்தரன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மாதாஜி, சந்திரன் போல இருக்கிற கல் இல்ல, அவரோட சுயந்த மணி, சந்திரகாந்த கல்லாலான சுயந்த மணி, சுயமந்த மணி. மாதாஜி நீங்க சொல்றது ஸ்டீவ் இது மார்பிள இருக்கிறது சொல்றீங்கன்னு நினைக்கிறேன். நான் சொல்றது வந்து மலர் மாலையில இருக்கிறது. ஓகே ஓகே. மலர் மாலை இங்க வந்து சொல்லிட்டு இருக்கிறது வந்து மலர் மாலையில இருக்கிறது சொல்றாங்க. மார்புல வந்து அடையாளம் மாதாஜி, அவங்க வந்து அந்த கல்ல சொல்றாங்க. இங்க பாருங்க, இங்க தெரியுது பாருங்க, garland of flowers beautified with moon locket, மலர் மாலை. அந்த மலர் மாலையில வந்து மூன் லாக்கெட் இருக்குன்னு அப்படின்னு சொல்றாங்க. புரிஞ்சுச்சா சித்ரா மாதாஜி? சரிங்களா? எஸ் மாதாஜி, எஸ் மாதாஜி. கார்லண்ட். ஓகே, தேங்க்யூ மாதாஜி. ஸோ இந்த இடத்துல வந்து திரிபங்கா ஃபார்ம்ல இருக்காரு. அப்ப திரிபங்கான்னா அவர் வந்து 3 இடத்துல வந்து வளைஞ்சிருக்காரு. அதாவது தன்னுடைய பாதத்தாண்ட பார்த்தீங்கன்னா 2 கை வளைஞ்சிருப்பாரு, இடுப்பாண்ட கிராஸ் ஆகிருப்பாரு. இந்த புல்லாங்குழல் வைக்கிறதுனால இந்த ஷோல்டர் ஆண்டியும் பெண்ட் ஆயிருப்பாரு இல்லையா? 3 இடத்துல பெண்டா இருக்கும் அந்த அவருடைய உடம்பு. அதனாலதான் வந்து திரிபங்கான்னு சொல்லிட்டு பகவானை வந்து சொல்றது. ஸோ இந்த பகவான் கிருஷ்ணர் திரிபங்கான்னு சொல்றதுனால நம்ம இடத்துல இந்த இருதயத்துல வர்றது கஷ்டம், வந்துட்டா போக மாட்டார். இதை நம்ம சிம்பிளா புரிஞ்சுக்கணும்னா, ஒரு பாட்டிலுக்குள்ள வந்து நேரா இருக்கிற குச்சியை வந்து போடுறது ஈஸி, அதே வளைஞ்சு நெளிஞ்சு இருக்கிற குச்சியை போடுறது கஷ்டம். போட்டு அது மாதிரிதான் நம்ம பகவான் கிருஷ்ணர் வந்து நம்ம இருதயத்தை சேத்தோ தர்ப்பணம் சொல்றோம் இல்லைங்களா, அந்த கிளீன்னஸ் பண்ணிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அவர் வந்து டங்குன்னு வந்து உட்காந்து இருப்பார். ஆனா பிரச்சனை எங்க இருக்குது? அந்த கிளீன் பண்றதுலதான் இருக்கு இல்லையா? எத்தனையோ ஜென்மங்களா இருக்கக்கூடிய வாசனைகள் நம்ம கிட்ட வந்து இருக்கு இல்லையா? ஸோ அதை வந்து நம்ம சாண்ட் பண்ணி பியூரிஃபை பண்ணிக்கணும். அப்போ அந்த திரிபங்கா வந்து நம்மக்குள்ள வந்து உட்காந்துப்பார் இல்லையா? ஸோ இப்போ லைன் பை லைன் பார்க்கலாம் மாதாஜி. ஆலோல சந்திர லசத் வனமால்ய வம்சி, வனமாலே மலர், காட்டு மலர்களால் ஆன மாலையை சூடி கொண்டிருக்கிறார். அதுல வந்து சந்திரனுடைய டாலர் போட்டுட்டு இருக்காருன்னு சொல்றாங்க. வம்சி, வம்சின்னா இங்க வந்து புல்லாங்குழல், வம்சி வந்து வச்சிட்டு இருக்காரு. வம்சின்றது ஒரு புல்லாங்குழலுடைய பெயர். வம்சி முரளின்னு அப்படின்னு சொல்லிட்டு வேணு, அது மாதிரி அவர் கையில வந்து குழல் இருக்கு. ஒவ்வொன்றும் ஒரு ஒரு சைஸ் நம்ம பார்த்தோம் இல்லையா? ரத்னாங்கதம் பிரணய கேலி கலா விலாசம். ஸோ இந்த இடத்துல என்ன சொல்றாரு?
ஆனா மால்யா சொன்னாரு ரத்னாங்கதம். இந்த அவர் வச்சிட்டு இருக்க புல்லாங்குழல் கூட வந்து பாத்தீங்கன்னா நகைகள அலங்கரிக்கப்பட்டுள்ளதுன்னு அப்படின்னு சொல்றோம். நம்ம புல்லாங்குழல்னா என்ன நினைப்போம், மூங்கில் ஆன ஒரு குச்சின்னு நினைப்போம் இல்லையா, அதுல கூட நிறைய டெக்கரேஷன் பண்ணி வச்சிருக்காரு. ஸோ அதுல இருந்து வர கேலி கலா அவர் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காரு, எதுல ஆழ்ந்திருக்காரு, தன்னுடைய லீலையில வந்து. ஹரே கிருஷ்ணா. அவர் வந்து தன்னுடைய லீலையில வந்து எப்பவுமே சந்தோஷமா இருக்கிறாருன்னு அப்படின்னு சொல்றாங்க. ஷாம சுந்தரா கார்மேக வண்ணம் உடல் கொண்டவர், 3 இடத்துல வந்து பெண்டா இருக்கிறாரு. எப்பவுமே வந்து தன்னுடைய நித்தியமா தன்னுடைய அவர் நித்தியமானவர்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேங்களா. ஸோ அப்படியாப்பட்ட பகவானுக்கு வந்து நான் வந்து மரியாதைக்குரிய வணக்கத்தை தெரிவிக்கிறேன்னு சொல்லிட்டு 4வது வரியில இது வந்து எல்லா இடத்துலயும் வரும். கோவிந்தம் ஆதி புருஷம் தமகம் பஜாமே. ஸோ இதுல வந்து என்ன சொல்றாரு, அவர் வந்து எப்படி உடை வந்து அணிஞ்சிட்டு இருந்தாரு, அப்புறம் வந்து எதை நினைச்சிட்டு இருக்காரு, அவருடைய லீலைகளை நினைச்சு சந்தோஷமா இருக்காரு, அவருடைய கலர் பத்தி சொன்னோம், எப்படி நின்றுட்டு இருக்காரு, அவர் எப்பவுமே வந்து நித்தியமானவர். ஓகேவா, எட்டர்னலி மேனிஃபெஸ்டட்ன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். சபிதா மாதாஜி பர்பட் வாசிச்சிருங்க. Hare Krishna Mataji. In the sloka beginning with Chintamani Prakara, the transcendental region and the spiritual names of Govinda, in the sloka beginning with Venum Vananantam, the eternal beautiful form of Govinda, and in this sloka, the amorous pastimes of Govinda, the embodiment of his 64 excellences have been described. All the spiritual affairs that come within the scope of description in the narration of the ecstatic mellow quality, that is rasa, are included in the spiritual amorous sports of Govinda. Hare Krishna Mataji. ஸோ இங்க வந்து என்ன சொல்றாரு, சிந்தாமணி பிரகரன் சொல்லிட்டு ஆரம்பிச்சு இல்லைங்களா இந்த ஸ்லோகம், பிரம்மா பிரேயஸ் அதை பத்தி சொல்றாங்க. அப்புறம் வந்து அவர் வேணு கானத்தை பத்தி சொல்லியிருக்காங்க. அவர் வந்து நம்ம மிஸ் பண்ணது என்னன்னா, 64 கலைகள் வந்து அவருக்கு குரு கிட்ட போனார். அவருடைய குரு யாரு, கர்கமுனி கர்கமுனி வந்து இனிஷியேஷன் கொடுத்த பிறகு சாந்திபினி முனி கிட்ட போயிட்டு அவர் வந்து படிக்கிறாரு இல்லையா. அப்போ வந்து படிக்கும்போது 64 கலைகளும் கற்று வராருன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். எப்பயுமே அவர் லீலையில தான் ஆழ்ந்து இருக்கிறாருன்றத. ஓகே ஓகே. அதுக்கு அடுத்தது 32வது ஸ்லோகம் யாராவது வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ரேவதி மாதாஜி. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण माताजी. अंगानि यस्य सकलेन्द्रिया वृत्तिमन्ति पाश्यन्ति पंथि कल्यान्ति शिरं जगन्ति आनन्द चिन्मय सद् उज्ज्वला विगराशया गोविन्दम् आदि पुरुषं तमहं भजामि. Translation. I worship Govinda, the primeval Lord, whose transcendental form is full of bliss, truth, substantiality, and is thus full of most dazzling splendor. Each of the limbs of the transcendental figure possesses in himself the full-fledged functions of all the organs and eternally sees, maintains, and manifests the infinite universes, both spiritual and mundane. For want of a taste of things spiritual, a grave doubt arises in the minds of those who are enchained by worldly knowledge. On hearing a narration of the pastimes of Krishna, they think that the truth tattva regarding Krishna is the mental conclusion of certain learned scholars, created by their imaginative brains out of material drawn from the mundane principles. With the object of removing this harmful doubt, Brahma in this and 3 following slokas after distinguish between the two things, wise, spirit, and the matter, in the rational manner, has tried to make one understand the pure Leela of Krishna, obtained by his unmixed ecstatic trance. Brahma wants to say that the form. Yes, Mataji. Hare Krishna Mataji. இது வெரி எக்ஸ்பிளைன் பண்ணலாம், அப்புறம் போலாம் மாதாஜி. கொஞ்சம் பெருசா இருக்கு, பிரிச்சு பண்ணிக்கலாம் மாதாஜி. ஓகே. ஹரே கிருஷ்ணா. அங்காணி இங்க வந்து பாத்தீங்கன்னா அவருடைய உறுப்புகள் வந்து சொல்லுறாங்க. அங்காணினா லிம்ஸ், கைகள். சக்கல இந்திரியாணி அவருடைய பலவித ஆர்கன்ஸ், பார்ட்ஸ் ஆஃப் த பாடியை பத்தி சொல்றாங்க.
அது வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சில வேலைகளை செய்யுது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா விருத்தி மந்தி அங்காணி அவருடைய கை கால்கள் எஸ்ய எஸ் எஸ்ய அங்காணி எஸ்ய சகலேந்திரிய அவளுடைய உறுப்புகள் விருத்தி மந்தி வேலை செய்யுது. அது எப்படி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய கண்ணு பார்த்தீங்கன்னா கண்ணு பார்க்க தான் செய்யும், இல்லை தூங்க செய்யும் இல்லையா, வாய் வந்து பேச செய்யும், சாப்பிட செய்யும். இதை விட்டு அதுக்கு ரெண்டும் வேற எதுவும் தெரியாது. பட் பகவானுடைய உறுப்புக்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவர் கண்ணில் வந்து சாப்பிடுவார் இல்லையா, அதனால தான் நம்ம எல்லாரும் தைரியமா பிரசாதம் வைக்கிறோம் இல்லையா. ஆமாவா இல்லையா? ஓகே. சோ இது வந்து பிரபுபாத அடிக்கடிக்கு உதாரணம் கொடுப்பார். அவருடைய கண்களால வந்து நம்ம வைக்கிற அந்த போகத்தை வந்து பிரசாதமா பண்ணி கொடுக்குறாரு. ஸோ அவர் கண்ணு வந்து சாப்பிடவும் செய்யுது. அவர் பார்க்கறதுனால வந்து தான் இந்த வேர்ல்டு எல்லாத்தையுமே இந்த யூனிவர்ஸ் எல்லாம் கிரியேட் பண்ணாரு. இதுக்கு வந்து நம்ம வந்து பகவத்கீதையில வந்து நமக்கு நிறைய எக்ஸாம்பிள்ஸ் இருக்கு இல்லையா, அதுல வந்து நமக்கு டவுட் இல்லை. அதை பார்க்கவும் செய்வாரு, கருவுறவும் செய்வாரு. என்னங்க ஒரு நிமிஷம். பிரகிருதியை கருவுற everywhere are his hands and legs, his eyes, heads and faces, he has ears everywhere. In this way super soul exists pervading everything. அவருடைய கை கால் எல்லா இடத்துலயும் பரவி இருக்கு இல்லையா, இது நம்ம படிச்சிருக்கோம். ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா த சுப்ரீம் லார்ட் அவருடைய கை வந்து பார்த்தீங்கன்னா லிமிட் இல்லாத அளவுக்கு, எல்லை இல்லாத அளவுக்கு எல்லா இடத்துலையும் பரவி இருக்கு. அவர் வந்து எதை வேணும்னாலும் அக்செப்ட் பண்ணிக்கிறாரு. நீ வந்து பூ பழம் எதை கொடுத்தாலும் அக்செப்ட் பண்ணிக்கிறாரு. அவர் வந்து ஓம்னி பொட்டன்ட், எங்கேயும் பரவி இருக்காருன்றதை நம்ம இந்த இடத்துல தெரிஞ்சுக்கணும். ஓகேவா, பக்கத்துலயும் இருக்காரு, கிட்டையும் இருக்காரு, தூரமும் இருக்காரு. அதுக்கு வந்து நமக்கு சிறந்த உதாரணம் எப்படி, உத்ரா வயிற்றுல அங்கேயே நின்றுட்டு இருந்தார். உத்ரா கர்ப்பப்பையில போயிட்டு பரிசுத்தை வந்து காப்பாத்தினாரு இல்லையா. ஸோ அதை வந்து இந்த இடத்துல நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ அவர் எல்லா இடத்துலயும் வியாபிச்சிருக்காரு. அன்லிமிட்டெட் ஹெட்ஸ், தலை, காலு, கை, கண்கள் எல்லா ஜீவராசிக்குள்ளேயும் இருக்கிறார் இல்லையா. அவர் தான் வந்து முழுமுதற் கடவுளான பகவான். எப்படி வந்து சூரியனுடைய கதிர்கள் பரவி இருக்கோ அது மாதிரி பகவான் வந்து எல்லா இடத்துலயும் பரவி இருக்காருன்றதை இந்த இடத்துல நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா. பஷ்யந்தி பாந்தி கலையந்தி சிரம் ஜெகந்தி. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து பார்வையினாலே வந்து தான் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, பை சீயிங் த கிளான்ஸ் பண்ணி தான் இந்த யூனிவர்ஸ் எல்லாம் வந்து கிரியேட் ஆச்சு. அவருடைய வேர்வையிலேருந்து இந்த அண்டம் வந்துச்சு. அதில் வந்து சக்தி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மாயா சக்தியை வந்து பார்வையினால பார்த்து கிரியேட் பண்ணுறாரு இல்லையா, சிவன் சக்தியை. அப்புறம் அது மெயின்டைனும் பண்ணுறார். அவர்கிட்ட இருந்து தான் எல்லாமே வந்துச்சு. பஷ்யந்தி பாந்தி கலையந்தி அவர்கிட்ட வந்துச்சு. அது எல்லா சிரம், அவர் வந்து எட்டர்னல், நித்தியமானவர். இந்த ஜெகத்தை எல்லாம் உருவாக்கினது அவர் தான். இந்த ஜெகம்ன்றதை தெரிஞ்சுக்கணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சிரம் அப்படின்னா அவர் வந்து நித்தியமானவர். அவரை பற்றி சொல்லும் போது நித்தியமானவர் சொல்கிறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு இதெல்லாம் தெரிஞ்ச விஷயம் சச்சிதானந்த ரூபம்னு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. அதே மாதிரி தான் வந்து இங்கே வந்து என்ன சொல்கிறாங்க, ஆனந்தமய, எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆனந்தமாக இருக்கிறாரு. ஓகே. சத் உஜ்வலா அவர்கிட்ட வந்து எப்படி இருக்கும், அந்த எஃப்ளூஜன்ஸ் பிரகாசம் இருக்குது. விகரஸ்ய, ஓகே. ஸோ அவர் வந்து விகரஸ்ய விக்கிரக அஸ்ய விக்கிரகன்னா அவருக்கு வந்து உருவம் இருக்கு. நிறைய பேர் என்ன சொல்றாங்க, அவருக்கு கடவுளுக்கு வந்து உருவம் இல்லைன்னு சொல்றாங்க இல்லையா. பட் இந்த இடத்துல வந்து அவருக்கு உருவம் இருக்கு. அதனாலதான் அவரை வந்து எட்டர்னல் அப்படின்னு சொல்றாங்க. சிரம், ஓகேவா, சிரம். அப்புறம் வந்து ஆனந்த சொரூபம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்படியாப்பட்ட முழுமுதற் கடவுளுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவிக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேங்களா. அதுல வந்து நமக்கு சந்தேகம் இருக்கக்கூடாது. கடவுள் வந்து பாத்தீங்கன்னா அங்க வந்து ஆன்மீக லோகம் வந்து சித் பொட்டன்சி, இங்க வந்து பாத்தீங்கன்னா அச்சித் பொட்டன்சி. ஸோ எவன் ஒருத்தன் வந்து கலப்படமான பக்தியை வச்சு அவரை பிரார்த்தனை பண்றாரோ அவங்களுக்கு வந்து அவரை வந்து புரிஞ்சுக்க முடியாதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேங்களா. அதுல வந்து டவுட் இருக்கக்கூடாது. எங்க முடிச்சிங்க நீங்க? அன்மிக்ஸ்டு எக்ஸ்டாட்டிக் டிரான்ஸ் இருக்கக்கூடாது. தூய பக்தி இருந்தாதான் வந்து நம்ம கடவுளை வந்து புரிஞ்சுக்க முடியும்னு சொல்றார். மாதாஜி கண்டினியூ பண்ணுங்க. ரேவதி மாதாஜி. Hare Krishna Mataji. Brahma wants to say that the form of Krishna, Krishna is all existence, all knowledge and all bliss, whereas all mundane experiences are full of palpable ignorance. Although
Although there is specific difference between the two, the fundamental truth is that spiritual affairs to constitute the absolute source. Specification and variegated are ever present in. By them are established the transcendental abode form, the name, quality, and sports of Krishna. It's only by a person possessed pure spiritual knowledge and freedom from relationship with Maya that those amorous pastimes of Krishna can at all be appreciated. The spiritual abode, the seat of pastimes, emanated from the Sit potency and formed the Chintamani transcendental philosopher's stone, and the figure of Krishna are all spiritual, just as Maya is the Hare Krishna Mataji. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இதை வந்து பிரம்மாஜி வந்து இந்த ஸ்லோகத்துல இருந்து ஒரு 3 ஸ்லோகம் வரை இதை வந்து விவரிக்க போறார். அதாவது என்ன விவரிக்க போறாருன்னு பாத்தீங்கன்னா 2 விஷயத்தை விவரிக்க போறார். அதாவது ஸ்பிரிட் அண்ட் மேட்டர். ஓகேங்களா? இந்த ஆத்மா பத்தியும் மேட்டர் பத்தியும் வந்து விவரிக்க போறாரு. கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா அவர் எப்பவுமே வந்து தன்னுடைய நித்திய லீலையில தான் இருக்காரு. ஓகேவா? அதை வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம தூய பக்தர்களா இருக்கணும். அவர் எப்படியாப்பட்டவர்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆல் எக்ஸிஸ்டன்ட். இப்ப பாத்தீங்களா எல்லா இடத்துலயும் வியாபிச்சிருக்காரு. ஓம்னி பொட்டன் பார்த்தோம். ஆல் நாலேஜ், ஆல் பிஸ். சுருக்கமா சொல்லணும்னா சச்சித் ஆனந்தம். ஸோ இதை வந்து நம்ம எல்லாம் வந்து அறியாமையில் இருக்கிறதுனால அவருடைய ஃபுல்லா புரிஞ்சுக்க முடியாது அப்படின்றத இந்த இடத்துல தெரிஞ்சுக்கணும். அதை முயற்சி பண்ணணும். நம்ம அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். ஸோ நம்ம இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் நல்லான்னு நம்ம அதுக்கு வந்து பேசிக்கா 2 விஷயத்த தெரிஞ்சுக்கணும். ஆன்மீகம் உலகம் வந்து நித்தியமானது. ஓகேவா? அதே இந்த பௌதிக உலகம் வந்து பாத்தீங்கன்னா மாற்றங்களுக்கு உரியது. ஸ்பெசிபிகேஷன் அண்ட் வேரகேட்னஸ் இருக்கு பாருங்க. ஆன்மீகம் வந்து எல்லைக்கு அடங்காதது. ஓகேங்களா? எல்லைக்கு உட்படாது. இது வந்து பாத்தீங்கன்னா உட்பட்டது, அழியக்கூடியதுன்றதை தெரிஞ்சுக்கணும். அதுக்கு அடுத்து நமக்கு தெரியும் நாம ரூப குண நிலைகள் வந்து நிறைந்தவர் அவருடைய பகவான் கிருஷ்ணர் இல்லையா? ஸோ யார் ஒருத்தவங்க வந்து இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறாங்களோ அவங்களுக்கு யார் கூட சம்பந்தம் இருக்காது. மாயா கிட்ட சம்பந்தம் இல்லாத ஒருத்தர்னால தான் இதை வந்து புரிஞ்சுக்க முடியும்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ அப்படியாப்பட்ட ஆன்மீக லோகத்துல வந்து சிந்தாமணி கற்கள் இருக்கு. அங்க வந்து சித் பொட்டன்சி இருக்கு. அவருடைய சக்தி இருக்கு. இந்த மாயா லோகத்துல பாத்தீங்கன்னா அவருடைய பிம்பம், மேலே இருக்கிற பிம்பம் தான். படிங்க மாதாஜி. மாதாஜி இல்லையா? ஹரே கிருஷ்ணா. Hare Krishna Mataji. The Maya is the pervaded reflection of the spiritual potency. The variegatedness created by Maya, ignorance is also a pervaded reflection of the spiritual variegatedness. So a mere semblance of the spiritual variegatedness is only noticed in this mundane world. Notwithstanding, such semblance or two are wholly different from one another. The unwholesomeness of the matter is its defect, but in the spirit there is a variegatedness which is free from any fault of contamination. The soul and the body of Krishna are identical, whereas the body and soul of fallen creatures are not so. In the spiritual sphere, there is no such differences as such between the body and the soul, between the limbs and their proprietor, between the attributes and the object possessing them of this world, but such difference. But such the spiritual sphere, there are this proprietor, both Jiva and soul and Krishna are transcendental, so they belong to the same category, but they differ in this, that the transcendental attributes exist in the Jiva soul in infinitive decimally small degrees, whereas the Krishna, they are found in their fullest perfection. Those attributes manifest themselves in their proper infinitesimality only when the Jiva soul attains the unadulterated spiritual status. The Jiva soul attains the nearest approach to the absolute identity only when the spiritual force of ecstatic energy appears in by the grace of Krishna. Still, Krishna remains object of the universal homage by reason by his possession of certificate unique attributes. These fourfold unrivaled attributes do not manifest themselves in Narayana. The Lord of Vaikuntha is in premier Purusha avatars or in the highest deities such as
Shiva, not to speak of Jivas. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க வந்து என்ன சொல்றாரு, ஆத்மா பத்தி உடலை பத்தி வித்தியாசம் சொல்றாரு இல்லையா. ஸோ ஆத்மா வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணருக்கு வந்து சேம், கிருஷ்ணருடைய உடம்பும் சரி ஆத்மாவும் வந்து பாத்தீங்கன்னா டிரான்ஸ்டென்டல் ஆன்மீகமானது. பட் நம்மளுடைய உடம்பு வந்து பாத்தீங்கன்னா பௌதிகமானது. 6 வகையான உந்துதலுக்கு மாற்றப்படும் இல்லைங்களா. 6 டைப் ஆஃப் சேஞ்சஸ் ஆகும். யாரா சொல்றீங்களா? பிறப்பு, வளர்ச்சி, அதுதான் மாதாஜி. சேஞ்ச், பாடி சேஞ்சஸ் தானே மாதாஜி. பிறப்பு, வளர்ச்சி, மூப்பு, நோய், இது எல்லாமே அந்த மாதிரி stages. அப்புறம் வந்து ப்ரொடியூஸ் பண்றோம், அதுக்கப்புறம் தேய்வு, முதுமை, இறப்பு. ஹரே கிருஷ்ணா. அது வந்து கிருஷ்ணருடைய உடம்புல இல்ல, நமக்கு தான் இருக்கு. அதனால நம்ம தெரிஞ்சுக்கணும். கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய புலன்களை எந்த வேலைனாலும் செய்யுன்றதை நம்ம பார்த்தோம். நம்ம ஜீவாத்மாவும் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணரும் வந்து பார்த்தீங்கன்னா நித்தியமானவர்கள், எட்டர்னல் இல்லையா. அது வந்து பார்த்தீங்கன்னா எதில் அளவுக்கு டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா குவாலிட்டியில தான் டிஃப்ரென்ஸ். குவாலிட்டியில் வந்து சேமாக இருக்கும், குவான்டிட்டியில் வந்து டிஃப்ரென்ஸ் இருக்குது. நம்ம வந்து ஜீவாத்மா, அது வந்து விபு ஆத்மா, அதில் தான் டிஃப்ரென்ஸ் இருக்கும். பட் குவாலிட்டி கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. பட் மாயினால கவரப்பட்டு இருக்கிறதுனால நம்ம வந்து கலப்பட பக்தி பண்ணிட்டு இருக்கோம். இந்த கலங்கம் இல்லாமல் பக்தி பண்ணணும். அதுக்கு என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணருக்கு வந்து இந்த ஜீவாத்மா மேல கருணை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். கிரேஸ் ஆஃப் கிருஷ்ணா, அவர் வந்து அந்த ஜீவாத்மா, கட்டுண்ட ஜீவாத்மா தூய பக்தி பண்ணும். அப்போ பண்ணும்போது அவருடைய நிஜமான சொரூபத்தை வந்து தெரிஞ்சுக்கும். ஸோ நாராயணன் வந்து 4 and ஃபார்மா இருக்கிறாரு, லார்ட் ஆஃப் வைகுந்தா, அவர் தான் வந்து முழு முதற் கடவுள், முதன்மையானவர் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கும் இல்லைங்களா. அந்த நாராயணன் கிட்ட இருந்து செகண்டரி குவாட்ரிபிள்ஸ் வந்ததுன்றதை தெரிஞ்சுக்கணும். ஸோ புருஷ அவதாரஸ் வந்துச்சு, ஆர் இந்த ஐஎஸ்டி டிடி சச் அஸ் சிவா, நாட் டு ஸ்பீக் ஆஃப் ஜீவாத்மா. சிவா வந்து அவர்கிட்ட தான் வந்தாருன்னு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, ருத்ரா. ஸோ இதில் வந்து என்ன சொல்கிறாங்க நம்ம பார்த்தோன்னு பார்த்தீங்கன்னா செய்யுதுன்னு பார்த்தோம் இல்லைங்களா. அப்புறம் அவர் உடம்புக்கு ஆத்மாவுக்கும் என்ன வித்தியாசம், ஒன்றும் இல்லை. நம்மளுடைய உடம்புக்கு ஆத்மாவுக்கும் வித்தியாசம் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து நித்தியமானவர், சந்தோஷமா இருக்கிறோம், சச்சித் ஆனந்தம். நம்ம வந்து பௌதிக மாயா கிட்ட பக்கத்தில் நம்ம மாயால தாக்கப்படாமல் இருந்தால் நம்மளை வந்து தூய பக்தராகும். அப்போ தூய பக்தர் ஆகும்போது என்ன ஆகுது, அவருடைய கருணை வேணும் அதுக்கு இல்லையா, கருணை வேணும். அதனால அவரை வந்து பக்தி, தூய பக்தி, அன்னலாய் டிவோஷனல் சர்வீஸ் பண்ணுவோம், நம்ம கடவுளை பார்ப்போம் இல்லைங்களா. ஸோ பார்க்கறதுக்கு இதுதான் தகுதின்னு சொல்லிட்டு பிரம்மாஜி சொல்றார். ஓகேங்களா. ஸோ நம்ம இங்க முடிக்கலாம். வஞ்சா கல்பதருப்பேஷ கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனேப்பியோ வைஷ்ணவேப்பியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ பிருந்த கி ஜெய். நாமாச்சாரியர் ஹரிதாஸ் தாக்கூர் கி ஜெய். ஜகத்குரு ஸ்ரீல பிரபுபாத கி ஜெய். நிதாய் கௌரவ் பிரேமானந்தே ஹரி ஹரி போல். அனைத்து பக்தர்களுக்கும் நன்றி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா.